என் பேர் ப்ரௌனி, எங்கள் அம்மா பேர் பிளாக்கி, தங்கச்சி பேர் ஒயிட்டி, என்னோட பிரதர் பேர் வந்து மல்டி. நாங்கள் 4 பேரும் சந்தோஷமாக இருப்போம். எங்கள் அப்பா அப்பப்போ சீசனுக்கு வந்துட்டு போவார். மல்டியும் ஒயிட்டியும் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்களுக்கு ஜாலியாக இருக்கிறது தான் ஒரே ஒரு சந்தோஷம். ஒரு நாள் இரவு வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தோம். அப்போ யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. உடனே நான் திரும்பி பார்த்தேன். அப்போ பார்த்தா எங்கள் ஏரியா சேட்டு ஒரு தாடிக்காரரை கூட்டிகிட்டு எங்கள் பக்கத்தில் வந்தார். வந்தவர் எங்களை பார்த்தாங்க. பார்த்த உடனே வந்து இவர் வந்து சேட்டு